எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஐயோ எவ்வளவு செம்மையா இருக்குல்ல பேக்ரவுண்டு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே ஹாயா உட்காந்துருக்கேன். மெயின்லி பிகாஸ் நாங்கள் இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பீட்மாண்ட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு டவுனில் மிட் டவுன் ஏரியாவில் இருக்குது. ஏதோ ஒரு ஞான உதயம் பார்க்குக்கு போகலாம், ஒரு வெரைட்டியாக எப்போவுமே போகிற பார்க் வேணாம், இன்றைக்கி வந்து வெரைட்டியாக வந்து வித்தியாசமாக ஒரு பார்க்குக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். அவரும் பாப்புக்குட்டியும் கொஞ்சம் நேரமாக அப்படியே அந்த பக்கமாக போயிருக்காங்க, நடந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்துட்டு அப்படியே காலையிலேயே வந்துட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:15 தான் ஆகுது. மார்னிங் 7:15 தான் ஆகுது. வீட்டில் நேரத்தில் கிளம்பிட்டோம். ஸோ இங்கே வந்தால் அவ்வளோ நல்ல வெதரு, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அப்புறம் எங்களோட கோவிட் அப்டேட்டு நாங்கள் எல்லாருமே நெகட்டிவ் வந்துட்டோம். மச் பெட்டர். நான் பாப்புக்குட்டி அவர் எல்லாருமே வி ஆர் ஆல் குட். பாடி பெயின்ஸு எல்லாமே இப்போ பரவாயில்ல, வே பெட்டராக இருக்கும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரிபடி. எவ்வளோ பேர் விசாரிச்சிக்க தெரியுங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. தேங்க்யூ ஸோ மச். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய பேரோடது, ப்ரேயர்ஸ் எவ்வளோ பேர் பண்ணேன்னு சொன்னீங்க. தேங்க்ஸ் அ லாட். பாப்புக்குட்டிக்காக எங்கள் ஃபேமிலிக்காகவே யோசிச்சு எல்லாருமே கேட்டதுக்காகவே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களோட டே இவ்வளோ நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எப்படி போகுது, என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. என்னோட வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ அழகான பார்க் தெரியுங்களா, ரொம்ப பெரிய பார்க்குங்க. ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அன்றைக்கி வெதர் வேறு செம்மையாக இருந்தது. சில்லுன்னு மைல்டாக சில்னஸோட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்கங்க. ஆனால் லேட் ஆக ஆக ஆளுங்க கம்மியாக இருந்துச்சு. Daddy, how was the day? It's beautiful. എല്ലാം ഈ കോവിഡ് കഴിഞ്ഞിട്ട് കുറച്ച് റിലാക്സ്ഡ് പോലെ പുറത്തേക്ക് വന്നപ്പോ ஐயோ பக்தப்பா இருந்தோங்க. ஏன்னா 2 வாரம் அப்படியே வீட்டுக்குள்ள அப்படியே அப்படியே அப்படி இருந்தது. ஏன்னா எஸ்பெஷலி நம்ம சிக்கா இருக்கும்போது வேற வழியே இல்லை, வெளியவே போகக்கூடாது, அப்படியே உள்ளுக்கே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பட்சம் வரும் இல்லையா. அப்போ இரிட்டேட்டிங்கா, மண்டையே வேலையே செய்யாது. பக்தப்பா டிவி இருக்கும், எல்லாம் இருக்கும் தான், இருந்தாலும் நமக்கு அப்படியே டைமே போகாத மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்காக நாங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணிருந்தோம். இன்னைக்கு வெளியே வந்த உடனே பயங்கர ஹாப்பியாக ஃபீல் பண்ணுது. 2 வீக்ஸ் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இருக்குங்களா, நம்ம வந்து முன்னாடி அந்த பேரெல்லாம் வந்து ஃப்ரூட் பிக்கிங் எல்லாமே நான் வீடியோ போடும்போது, ஹார்வெஸ்டிங் போடும்போது பேர் 4 மட்டும் பறிச்சுட்டு பாக்கியெல்லாம் அந்த ட்ரீலேயே விட்டுட்டேன். மெயின் ரீசன் என்னன்னா, அதெல்லாம் இன்னும் பெருசாகாமல் இருந்தது. ஃப்ரூட் ஹார்வெஸ்டிங் டைம் ஆகாமல் இருந்தனால தான் அதை விட்டு வச்சிருந்தேன். இப்போ ஹார்வெஸ்டிங் டைம் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. நிறைய கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. கீழே விழுந்திருந்ததை வந்து நம்ம பிக் பண்ணாமல் கிளியர் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன மிருகங்களெல்லாம் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். நிறைய அது ரக்கூன்ஸ் அது இதெல்லாம் வரும். அதனால் நம்ம உடனே கிளியர் பண்ணுறது தான் நல்லது. இப்போ நிறைய கீழே இருக்கிறத பார்த்து ஐயோ என்னடா இவ்வளோ விழுந்துருச்சு அப்படின்னு. இதில் வேறு கோவிடெல்லாம் வேறு வந்ததுனால ரொம்ப நாள் டிலே வேறு ஆகிடுச்சு. சரி அதான் அவர் போயிட்டு மேலேருந்து பறிச்சிடலாமா, இன்றைக்கே எல்லாத்தையுமே பறிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் கூட விட்டுருந்தா எல்லாமே கீழே விழுந்திருக்கும் போல் இருக்குங்க. முன்னாடி நான் வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பேர் மட்டும் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா நல்ல பெருசாக ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இன்னும் ஜூஸியாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அவர் பாருங்களேன், நாங்கள் வந்து அந்த பெரிய ஃப்ரூட் பிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் அது விற்கிறாங்க. ஸோ அதை வாங்கி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதை வச்சா தான் எங்களால் பறிக்க முடியும். ஏன்னா இந்த மரம் எல்லாம் கிட்டத்தட்ட ஈஸியாக 20 அடி 25 அடி அப்படின்ற மாதிரி இருக்குது ஹைட்டு. ஸோ அதனால் அதை ப்ளக் பண்ணுறதுக்குன்னு அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு பேஸ்கெட் இருக்கும். கரெக்டாக பொறிச்சா அதுக்குள்ளே விழுந்துடும். அதை கரெக்டாக நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் அவர் பறிச்சிட்ருக்காரு. மேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் எவ்வளோ தூரம் வேணாலும். ஸோ இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்த்தா இவ்வளோ ஒன்றும் இருக்குது. அந்த கீழே இருந்ததெல்லாம் குச்சி இல்லாமல் கை வச்சு எட்டுறதெல்லாம் அந்த மாதிரியே இவர் பறிச்சிட்ருக்காரு. நிறையா வந்துச்சுங்க எங்களுக்கு இந்த தடவை வந்து ஹார்வெஸ்ட். ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு காட். ரொம்ப நல்லா இருந்தது, நிறையாவே ஹார்வெஸ்ட்டாக இருந்தது. கீழே இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் ஆச்சுன்னா ஹார்வெஸ்டிங்க்கு பர்ஃபெக்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த 4 பெரிய பவுல் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி பேர் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ப்ளஸ் இன்னொரு பவுல் வந்து சாமி படத்துக்கிட்ட வச்சுருக்காரு அவர். ஆல்சோ பார்த்திங்கன்னா எங்கள் பேக்யார்டில் ஜீனியா நிறையா பூத்துருக்கு. நான் இப்போல்லாம் ஜீனியாவை அழகாக வெட்டிட்டு ஒரு வேஸில் போட்டு வைக்கிறேன். இந்த பூ பாருங்களேன், ஒரு மாதிரி டைப் ஆஃப்
ஐ டோன்ட் நோ, வேண்டாம் விட்டுருங்க, எதுக்கு சும்மா தப்பு தப்பாக சொல்லிட்டு. ஸோ அந்த பூவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய பூத்திருந்தது. ஸோ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்னா, கொஞ்சம் நீட்டமான பிரான்ச்சோடு சேர்த்து வச்ச மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போல்லாம் வந்து வெளியிருந்து பூவே வாங்குறதில்ல, என்னோடய கார்டனில் இருக்க பூவே வச்சு நான் வேஸ்ட்டில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகுது. இந்த ஜீனியாவை பொறுத்த வரைக்கும் மட்டும் க்ளவுஸ் போட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் ஒரு சின்ன சின்ன ஒரு மாதிரி முடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் கைக்கு வந்து சொறிங்க இச்சியாக இருக்கும். நான் வந்து இப்போ இந்த அளவுக்கு மட்டும் பறிச்சுக்கிட்டேன். எதுக்கிட்ட ஆரஞ்சு பறிச்சேன் அப்படின்னு ஆயிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல பறிச்சிட்டேன் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி ஊற்றி அழகாக அதை வச்சுட்டேன் என்னோடய கிச்சன் ஐலண்ட் மேலே. அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வெயிட் பண்ணி பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பொறுத்திருந்து வெயிட் பண்ணி நான் வந்து ஒரு டிஷ்வாஷர் வாங்கினோம். எங்களோட பழைய டிஷ்வாஷர் நல்லாவே ஓடும், ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம்னா ஃபுல்லாக ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகிடுச்சுங்க அதோட ரேக் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ட்ரையிங் ப்ராசஸும் க்ளீனிங் ப்ராசஸும் இப்போ லாஸ்ட் 1-2 வீக்ஸாக ரொம்ப மோசம். அதனால் சரி மாற்றிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி ரொம்ப நாள் நாங்கள் வந்து பாஷ் வாங்கணும்னு வெயிட் பண்ணோம். அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ஆனால் அது ஏதாவது டீல் வந்தால் பிக் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம், ஆனால் வரவே இல்லை. கடைசியில் வேர்ல்பூல் பிராண்ட் தான் நான் செகண்ட் ஆப்ஷனாக வச்சுருந்தேன். வேர்ல்பூல்லையும் நான் பார்த்துட்டு இருந்த இந்த பர்டிகுலர் மாடலும் சேலில் வரவே இல்லை ஒரு வருஷமாக. கடைசியில் வந்துச்சு அப்படின்னோடனே அதை பிக் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் வந்து லோவ்ஸில் வாங்கினோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து சவுண்டு ரொம்ப கம்மிங்க, முக்கியமான விஷயமே அதுதான். எனக்கு இந்த டிஷ்வாஷரில் ரொம்ப பிடிக்கும். ப்ரீவியஸ் டிஷ்வாஷர் கட்டமுடன் சவுண்டு கேட்டுச்சுன்னா நாங்கள் மேலே ரூமில் இருந்தாலும் நல்லா கேட்கும் டிஷ்வாஷர் ஓடுதுன்னு. இது வந்து ரொம்ப அப்படியே அது ஓடுதுன்னே நமக்கு தெரியாது, லைட் எரியறதை பொறுத்து வச்சு தான் நம்ம கண்டே பிடிக்க முடியும், அந்த அளவுக்கு மினிமல் சவுண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எங்களுக்கு 47 டெசிபிள்ஸ் வச்ச மாதிரி பார்த்து வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அவங்க மாட்டி முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து ஒர்க் ஆகுதான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு குவிக் வாஷ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை ஆன் பண்ணி டெஸ்ட் பண்ணோம். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு, சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. இன்ஸ்டால் பண்ண நாங்கள் கம்பெனியிலேருந்தே இன்ஸ்டாலேஷன் போனால் ஆல்மோஸ்ட் $150-200 பெரிய இன்ஸ்டாலேஷன் கேட்டாங்க. அதனால் நாங்கள் தம்டாக் அப்படிங்கிற ஆப் மூலயமா வேற ஒருத்தரை பிடிச்சி அவர் தான் இன்ஸ்டால் பண்ணார். ஸோ டிஷ்வாஷர் மாட்டிட்டாங்க. நான் வந்து அதை யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சு 4 நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன், அது அன்னைக்கு இது இன்னைக்கு. ஸோ பேசிக்லி எங்களோட டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3 ரேக் இருக்குது சரிங்களா. ஸோ மேலே இந்த மாதிரி ஒரு ரேக் இருக்குது. இந்த ரேக்கில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் ஸ்பேட்லஸ் எல்லாம் அடிச்சுக்கலாம். செகண்ட் ரேக், தேர்ட் ரேக், ஓகேவா, நார்மலாக இதுதான். அண்ட் தென் பாக்கி எல்லாமே சேம் தாங்க, ஒன்றும் செப்பரேட்டாக வந்துட்டு இப்போ இது அது நல்லா இல்லை. எனக்கு ஒரு விஷயம் வெரி பர்டிகுலராக நான் இருந்தது என்ன அப்படின்னா, தேர்ட் ரேக் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ இங்கே நார்மலாக சில டிஷ்வாஷர்ஸில் தான் கீழே சைடில் வந்துட்டு ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேசிக்லி எங்கன்னா அது இங்கே இருக்கும், இந்த இடத்துல இருக்கும். எங்களுக்கு அது இருக்குது, நான் அது இப்போ கழட்டி உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா நான் அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, மேலே வச்சுக்கிறேன். இங்கே இல்லாமல் இருக்கிறதுனால எனக்கு என்ன ஆகுதுன்னா, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் பாத்திரம் வைக்க முடியுது. அதனால தான் நான் இந்த தேர்ட் ரேக் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கலாம், எனக்கு இருந்தது. ஐயோ செகண்ட் ரேக் இருந்தாலே சம்டைம்ஸ் சில பாத்திரம் வச்சா இடிக்குது, எப்படி அது தேர்ட் ரேக்கும் இருந்ததுன்னா சுத்தமாகவே பெரிய பாத்திரம் வைக்க முடியாது இல்லைன்னு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு பர்டிகுலர் மாடலையே நான் தேடிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாடலில் இப்போ வந்து டிஷ்ஷஸ் ஆர் டர்ட்டி, சாரி அபவுட் தட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற இந்த ரேக்கை வந்து நம்மளால இந்த மாதிரி மினிமம் ஒரு 1.25 இன்ச் வரைக்கும் கீழே இறக்க முடியும். ஒரு இன்ச் அளவுக்கு இப்படி மேலேயும் ஏற்ற முடியும். ஸோ 1.25 இன்ச் அப்ராக்சிமேட்லி மேலேயும் ஏற்றலாம், கீழே ஏற்றலாம். ஸோ ஹைட் அதிகமாக இருக்க பாத்திரமா இருந்ததுன்னா இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே தள்ளிக்கலாம். அப்போ நம்மளால வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்க பாத்திரத்தையும் வச்சுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு கன்சர்னாக இருக்காது அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஆனால் இங்கே வந்து நீங்கள் கரெக்டாக அதே மாதிரி அடுக்கல அப்படின்னா இங்கே தான் நமக்கு மேலே தண்ணி வரும் சரிங்களா. அந்த ஃபேன் இங்கே தான் இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இதை கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அப்படி இப்படின்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இடம் அடைச்சிருச்சு அப்படின்னா இங்கேருந்து தண்ணி பாஸ் ஆகி தான் இந்த பாத்திரத்தை மேல் பாகத்தையே வாஷ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து இங்கே ப்ராப்பராக அடுக்கிக்கணும், அவ்வளோதான். இட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நான் எப்படி வச்சோம், நான் ஃபுல்லாகவே வச்சுமே எனக்கு அது காம்ப்ளிகேஷனாக இல்லை. ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸு. இதோட வாஷிங்கோட இங்கே இருக்கிற இந்த இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஸோ சிம்பிள். இந்த இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்சார்ட் வாஷ் இருக்குது, ஹெவி இருக்குது, நார்மல் வாஷ், குவிக் வாஷ்.
அடுத்தது சோக் அண்ட் க்ளீன். சோக் அண்ட் க்ளீன் மட்டும் வந்து நல்ல பாத்திரங்களை ரொம்ப அழுக்கான பாத்திரமா உள்ள வச்சிங்கன்னா நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை பலன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துருது. டிலேட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நாங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா டிலேட் வாஷில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நீங்கள் 11 o'clock மேலே டிஷ் வாஷர்லாம் ஆன் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா நம்மளோட யூனிட் ப்ரைஸ் பர் நம்ம ஜார்ஜியா பவர் இந்த பவர் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, எலக்ட்ரிசிட்டி எல்லாம் யூஸ் பண்ணுற கன்சப்ஷனோட ரேட் வந்து 11 o'clock மேலே நம்ம இந்த மாதிரி டிஷ் வாஷரு, வாஷிங் மிஷினு, ட்ரையரு இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ரேட் கம்மியாக இருக்கும். எலக்ட்ரிசிட்டி பில்ல வந்து நம்மளால வந்து டெய்லி யூசேஜை பொறுத்த வரைக்கும் கம்மி பண்ண முடியும். அதுக்காக ஒரு ஆப்ஷன் தான். நாங்கள் வந்து ஒன்ஸ் அ டே தான் ரன் பண்ணுவோம். காலையில முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ராத்திரிக்கு வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவி உள்ள வச்சுட்டேன் அப்படின்னா ஒரு 11 o'clock மேலே ரன் ஆகிற மாதிரி டைம் டிலே செட் பண்ணி வச்சுட்டு தூங்க போயிடுவோம். அது காலையில எழுந்திரிச்சு வரும்போது பலவலான்னு கிளீன் ஆகிடும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன். இன்னொன்று இந்த மிஷினில் இருக்கிற இன்னொரு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர் ட்ரை ஆப்ஷன் இருக்கு. ஒன் ஆஃப் மை ஃபேவரட் ஆப்ஷனாக நான் நினச்சி நான் அதை வேணும் அப்படின்னு நினச்சி எடுத்துக்கிட்டேன். ஏர் ட்ரைக்கும் ஹீட்டர் ட்ரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஹீட்டர் ட்ரை வந்து பயங்கரமாக ஹீட் எலக்ட்ரிக் கரண்ட் ஹீட்டே பண்ணி அந்த மாய்ஸ்சரை வந்து வேப்பரைஸ் பண்ணி ஸ்டீம் பண்ணி போக வைக்குது. ஆனால் ஏர் ட்ரை ஆப்ஷன்னால என்ன நமக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் ட்ரைங்கிறது ஒரு மாதிரி அது சிஸ்டம் எல்லாம் நான் விளக்க விரும்பல. ஸோ ஏர் ட்ரை ஆப்ஷனில் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 15% வரைக்கும் டிஷ் வாஷரோட எனர்ஜி எஃபிஷியன்சி கிடைக்கும் நமக்கு. அதுதான் ஏர் ட்ரைக்கும் ஹீட்டர் ட்ரைக்கு அதே மாதிரி மிஷின் வந்து பயங்கர லோடு கொடுக்கும். கொஞ்சம் லைஃப் லாங் நிறைய நாள் வரும். ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி பில்லை கொஞ்சம் கம்மி பண்ணும் அப்படின்ற ஆப்ஷன் தான் ஏர் ட்ரை. ஓகேவா? ஸோ அதுவும் வந்து இதில் இருக்குது அப்படின்றத நான் சொல்லணும். ஆனால் இதில் ஹீட் ட்ரை பண்ண முடியாதுன்னு இல்லை, ஹீட் ட்ரை ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம பாத்திரம் இல்லை எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் ட்ரையாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை கூட பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்லி தட் இஸ் வாட் எங்களுக்கு வந்து வேர்ல்பூல் பிராண்ட் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்கோலேருந்து ஒரு ரக்கு வாங்கினோம். இது வந்து ரன்னர் ரக்கு, கிச்சனுக்கு போட்டுக்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும். 2.2 feet by 8 feet அப்படின்னு தான் கரெக்டாக. ஆனால் 8 feetன்னு நல்லா தெரியும். ஆனால் 2.5 என்னமோ தான் அது. $25க்கு ரொம்ப நல்ல ரக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முன்னாடி வந்து எங்ககிட்ட ஒரு டார்க் ரக் இருந்தது. ஆனால் அது ரொம்ப குட்டி, அதாவது 2 feet கூட இருக்காது. 1.5 1.6 feet அகலம் தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் கூட பிரெத் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ஹார்ட்வுட்டில் நிற்கும் போது கால் ஐஸ் மாதிரி ஆகிடும் இங்கே நின்று ஒர்க் பண்ணும்போது. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அது மடங்கி இருக்குங்கிறனால அது ரிவர்ஸாக மடக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அதை போட்டோம் அப்படின்னா அது ஸ்ட்ரெயிட் ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அவர் அதை பண்ணிகிட்ருக்காரு. ஆல்சோ நான் குக்கிங்க்கு சைடில் வந்து இன்றைக்கி புட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் சைடில் ஸ்டவ்வில் ஆகிட்டுருக்கு. இந்த பேட்டர்ன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அவருக்கு எஸ்பெஷலி ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை எடுத்துக்கலாமா நல்லா இருக்குது அப்படின்னாரு. எனக்கும் அந்த பேட்டர்னோட அந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி இதை எடுத்துக்கிட்டோம். ரியலி அ குட் பீஸ். யாராவது நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா காஸ்கோவில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இருக்குது, நான் இப்போ இருக்குது, இனி இருக்குமா என்னமோ தெரியாது. இது வந்து இட்லி, காலையில் வச்சுருந்த இட்லி வந்து மீண்டு போயிருந்துச்சு. ஸோ நான் அது ஃப்ரைட் இட்லி என் வீட்டுக்கார் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாருன்னு அதை செய்யலான்னு தான் பண்ணுறேன். ஸோ இட்லியை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி நல்லா மெதுவாக மீடியம் டு லோ ஹீட்டில் மாதிரி வச்சுட்டு வறுத்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்ச பிளேட்டில் வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சைடில் வச்சுருங்க. என்னோடய வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரைட் இட்லினா. ஸோ அதுதான் இது. ஸோ எண்ணெய் ஊற்றி க்யூபாக வெட்டிக்கணுங்க. வெங்காயத்தை வந்து பெருசாக க்யூபாக வெட்டி உதிர்த்து விட்டுக்கோங்க. லைட்டாக வதக்குனா போதும். நான் ஆக்சுவலாக இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக வதக்கிடுவேன். அந்தளவுக்கு கூட வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுத்தது இஞ்சி ஒரு இன்ச்சு, ஒரு 4-5 பல் பூண்டு ரொம்ப சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறமா சாஸஸ் ஆட் பண்ணுறேன். என்னெல்லாம் சாஸ் ஆட் பண்ணுறேன்றதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஆட் பண்ணி அதை லைட்டாகவே வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பேட்டில் யூஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப தான், உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக மட்டும் இந்த மாதிரி சாட்டே பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இட்லியை வந்து அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த சாஸ் ஆகிற மாதிரி பேசிக்கில் நம்ம கவர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை சின்னதாக வெட்டி வச்சுருந்தேன். அதையுமே ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி அப்படி சர்வ் பண்ணிங்கன்னு வைங்க. சும்மா சூப்பராக இருந்துச்சு. என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாரு. எனக்கு அதுவே சந்தோஷம், எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேவா?